ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜுன்னு கூட சொல்லக்கூடாது. அதாவது கிச்சனோட மினி ஸ்டோர் ரூம்னே அப்படின்னு சொல்லலாம். மிச்சம் மீதி காய்கறி எல்லாத்தையுமே அதாவது கிச்சனில் இருக்க பாதி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் உள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, அதாவது ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பாலை வந்து ஃப்ரிசரில் வச்சு நம்ம மறுநாள் காலையில் அதாவது பால், டீ, காஃபி குடிக்கும்போது அதோட சுவை வந்து இழக்குது. அதனால் நார்மலாகவே ஒரு நாள் வரைக்கும் வெளியிலேயே நம்ம பாலை வைக்கலாம். நம்பர் 2 வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரிசரில் வைக்கக்கூடாது. அதோட நீர்ச்சத்து உள்ள அதிகம் அப்படிங்கிறதுனால ஃப்ரிசரில் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மென்மைத்தன்மை ஏற்பட்ட அதோட நீர்ச்சத்தை இழந்துருது. அதனால் வெளியில் வச்சாலே ஒரு 15 நாள் வரைக்கும் கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வரும். அதனால் ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வைக்க வேண்டாம். நம்பர் 3, முட்டை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக, அதாவது அதுக்கான பாக்ஸே தனியாக இருக்கும். அந்த பாக்ஸில் வச்சு தான் நீங்கள் முட்டையை வெளியிலேயே வைக்கலாம். அதாவது டோரில், அதாவது ஃப்ரிட்ஜோட டோர்லேயோ இல்லை வெளியில் வந்து வைக்கலாம். ஃப்ரிசரில் வைக்கும் போது என்னென்னா, முட்டை வந்து உறையப்பட்டு வெளிப்புற ஓடு வந்து உடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து அந்த முட்டைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நம்பர் 4, நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளோ பழங்களே பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதில் நீர்ச்சத்து அதிகம் அப்படிங்கிறதுனால அது வந்து ஐஸ் கியூப், அதாவது உறைவுத்தன்மை ஏற்பட்டு அதில் உள்ள சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படுது. அப்படி உறிஞ்சப்படும் போது என்ன அப்படின்னா, அந்த காய்கறியிலையோ கீரையிலையோ பழத்துலையோ பார்த்திங்கன்னா சத்து இல்லாமல் போயிடுது. நம்ம வெளியில் எடுத்து சாப்பிடும்போது என்ன அப்படின்னா, அதில் சத்து இல்லாத ஒரு காய்கறியாக சக்கையை தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் இது மாதிரியான நீர்ச்சத்து அதிகம் உள்ள காய்கறிகளை நம்ம ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு நாளைக்கு மேலே வச்சு சாப்பிடக்கூடாது. நம்பர் 5 அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான்வெஜ் அப்படிங்கும்போது நம்ம முதல் நாள் வாங்கி என்ன பண்ணுவோம், ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. ஃப்ரீசர்லேயோ எங்கேயுமே வந்து 2 நாளைக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அப்படி மறுநாள் வந்து நம்ம முதல் நாள் வாங்கிட்டு மறுநாள் நான்வெஜ்ஜை சமைச்சிடணும். மீனோ இல்லை இறால் எதுவாக வேணாலும் இருக்கலாம். எடுத்துட்டு திரும்பவும் மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணி வைக்கும்போது என்னென்னா, வெளியில் இருக்கிறத விட 2 மடங்கான பாக்டீரியா உறிஞ்சக்கூடிய தன்மை வந்து இந்த குளிரூட்டப்பட்ட இறைச்சியில் இருக்குது. அதனால் திரும்ப ரீஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடாதீங்க. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.